பரலோக தகப்பனுடைய கையில உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. உங்களிடத்துல மிகுந்த பாசத்தோடு ஏக்கத்தோடு நான் நேசத்தோடு சொல்லுகிற விஷயம், வாலிப தம்பி தங்கச்சி சின்ன பிள்ளை வாலிப பெண் பிள்ளை பெரியவங்களே, உங்களை பார்த்து நான் தனிப்பட்ட விதமாய் கர்த்தர் சொல்லுகிறதை போல சொல்லுகிறேன். வெறுமனே கூட்டத்திற்கு ஆலயத்திற்கு சபைக்கு வந்துவிட்டு போகாமல் இன்றைக்கு இரவு ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். ஆண்டவரே, நான் உம்முடைய கையில் வந்து நான் பங்கடைய விரும்புகிறேன். நான் உம்முடைய கையில் வந்து விழ விரும்புகிறேன். நாம் கர்த்தருடைய கையில் விழுவோமாக. மனுஷனுடைய கையில் விழுவது அல்ல, நாம் கர்த்தருடைய கையில் விழுவோமாக. கர்த்தர் தன்னுடைய 2 கரங்களை விரித்துக் கொண்டு, தன்னுடைய திறந்த மார்பை விரித்துக் கொண்டு, கர்த்தர் யார் என்னிடத்தில் வந்து 100% என்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறான் என்று காத்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டிய முதல் காரியம், தேவனே, என் வாழ்க்கையினுடைய காரியம் மாறுதலாய் முடியும்படி நான் உங்க கைக்குள்ள வருகிறேன் ஆண்டவரே.